ஆண்டர்பிரினர்னா என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு ஃபீமேல் ஆண்டர்பிரினர்னா என்னன்னு தெரியுமா? ஒரு ஃபீமேல் ஆண்டர்பிரினர் பின்னாடியும் வீட்ல பாசி, டாமினேட்டிங் அப்படின்னு பேர் வாங்கின ஒரு குட்டி பொண்ணு இருக்கா. அந்த இன்னர் சைல்டு எஸ்ஸை விட நோ தான் அவ வாழ்க்கையில அதிகமா கேட்டிருப்பா. பட் அதெல்லாம் தாண்டியும் அவளுக்கு என்ன வேணும்ன்றது அவளுக்கு கிடைக்காம இருக்கும்போது she went and she built it for herself by herself. அப்ப சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்லாம அவளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம், நீ ஒரு பொண்ணு, உன்னால எப்படி பண்ண முடியும், கல்யாணம் எல்லாம் பண்ணணும், பிசினஸ் பண்ணலாம் டைம் இருக்காது, இந்த மாதிரி நிறைய நெகட்டிவிட்டி இருந்தாலும் என்ன சப்போர்ட்டும் இல்லாம அவ மேல அவளுக்கு இருக்கிற நம்பிக்கையில அவ முன்னாடி நடந்து போனா. ஒரு ஃபீமேல் ஆண்டர்பிரினர் வெளியே வந்தா போதும், அடுத்த 10 ஃபீமேல் ஆண்டர்பிரினர்ஸ் உருவாகிடுவாங்க. தட்ஸ் த பவர் ஆஃப் தேர் ஜர்னி. சோ நீங்க ஒரு ஃபீமேல் ஆண்டர்பிரினரா இருக்கீங்கன்னா, இல்ல ஆக போறீங்கன்னா, பி ப்ரவுட் ஆஃப் யுவர் செல்ஃப். உங்களால முடியும், உங்களால மட்டும்தான் முடியும்.